இனிய வணக்கங்களுடன் உங்கள் ஸ்கைடெக். நாம் இன்றைக்கி ஏர் கூலர் ஒன்று என்ன கம்ப்ளைண்ட் இருக்குதுன்றதை பார்த்துருவோம். ஒரு 4 நிமிஷத்தில் பார்த்துடலாம். ஏர் கூலர் திருப்பி அது பேக் சைடில் இருக்கிற கவரை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டோம்னா அந்த ரவுண்டாக தெரியுது பாருங்க, அந்த இடத்துல மோட்டருடைய ஷாஃப்ட் இருக்கும். அது ரொட்டேட் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஷாஃப்ட் கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது, ரொட்டேட் ஆகலை. சரி, உள்ளே ஒரு பம்ப் ஒன்று வரும், அதனுடைய பம்பு தனியாக இருக்குது, ஓஸ் தனியாக இருக்குது, அது கனெக்ட் பண்ணாமல் இருக்குது. அதையும் கனெக்ட் பண்ணி பார்த்துப்போம். இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்த பிறகு தான் இது என்ன கண்டிஷனில் இருக்குதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜாம் ஆகிருக்கிறதால நான் கட்டிங் பேர் போட்டு லைட்டாக சுற்றி விடுறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தண்ணி ஊற்றி யூஸ் பண்ணுவோம் வெயில் காலத்தில். அதோடு திரும்பி அந்த சைடு பார்க்க மாட்டோம், அடுத்த வருஷம் தான் எடுப்போம். அந்த தண்ணியும் நம்ம ட்ரைன் பண்ண மாட்டோம், அப்படியே வச்சுருப்போம். அது மாதிரி சூழ்நிலையில் இருக்கும்போது அந்த ஷாஃப்டெல்லாம் துரு பிடிச்சி அப்படியே நின்றுடும். அது மட்டும் இல்லாமல் பசங்க அந்த கேப்பில் ஏதாவது போட்டுருவாங்க, அதுவும் இருக்கும். இதில் கிட்டத்தட்ட அந்த கம்ப்ளைண்ட்டு தான். எல்லா நேரமும் இப்படி ஜாம் ஆகிடுமானா இப்படி ஜாம் ஆகாது. கொஞ்சம் பழசாயிடுச்சுன்னா இந்த பிரச்சனைலாம் கொடுக்க தான் செய்யும். அடுத்தது நம்ம பவர் சப்ளை கொடுத்து ஆன் பண்ணலாம். ஆன் பண்ணி கிளியராக ஓடிச்சுன்னா எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. இது ஆன் பண்ண உடனே பவர் சப்ளை கொடுத்து ஆன் பண்ண போகிறோம். ஆன் பண்ண உடனே இதில் நடக்கிற ஒரு விஷயத்தை பாருங்கள், சத்தத்தை பாருங்கள். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். இது மாதிரி ஆன் பண்ணும்போது உள்ளே இருக்கிற சின்ன சின்ன பொருளாக இருந்ததுன்னா வெளியே வந்துடும். இல்லை அப்படின்னா நீங்கள் ஃப்ரண்ட் சைடில் ஸ்விங் இருக்கும், அதை ஓப்பன் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் சைட்லேருந்து கைவிட்டு உள்ளே இருக்கிறத எடுத்துடலாம். அப்படி இல்லை, கொஞ்சம் பெருசாக இருக்குது, வேறு வழி இல்லை அப்படின்னா அந்த மோட்டரை சுற்றி இருக்கிற கவரை ஓப்பன் பண்ணி தான் வெளியே எடுத்தாகணும். இருக்கிற என்ன இது மாதிரிலாம் இருக்குது, இதுக்கு ஏதாவது வழி உண்டா அப்படின்னா, நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு வைக்கும்போது இருக்கிற தண்ணியை ஃபுல்லாக ட்ரைன் பண்ணிவிட்டு சாதாரணமாக ஃபேனாக ஒரு நாளைக்கோ 2 நாளைக்கோ யூஸ் பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற ஈரப்பதெல்லாம் மொத்தமாக காஞ்சிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஜாம் ஆகிற கம்ப்ளைண்ட் இருக்காது. இத்தனை வருஷமாக இதை வாட்டர் ட்ரைன் பண்ணிவிட்டு ஒரு 2 நாள் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அப்படியே வைப்போம். இந்த தரம் டெஸ்ட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இது மாதிரி பண்ணோம். இதுலேருந்து வந்த பொருளெல்லாம் பார்த்துங்க, வெறும் கொசுவத்தி காயெலாம் இருக்குது. கொசுவத்தி காயில் எல்லாத்தையும் உள்ளே போட்டு வச்சுருக்காங்க. இது மாதிரி சாதாரணமாக போட்டுருவாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நான் வாட்செல்லாம் எடுத்திருக்கேன். இந்த வரைக்கும் பாருங்கள், இந்த ஸ்விங்கை மட்டும் கழட்டி எடுத்துகிட்டு உள்ளே கைவிட்டு எடுத்திங்கன்னா உள்ளே இருக்கிற பொருள் எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், ஸ்பூனு, கொசுவத்தி இதெல்லாம் இருக்குது. இது மாதிரி குழந்தைங்க இருக்கிற வீட்டில் போட்டுருவாங்க. நாம் தான் பார்த்துக்கணும், வேறு வழி இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதனால் இது மாதிரி கூலரை நீங்கள் யூஸ் பண்ணும்போது வருஷத்துக்கு ஒரு வாட்டி யூஸ் பண்ணாமல் அடிக்கடிக்க எப்பயாவது எடுத்து யூஸ் பண்ணுங்க. இது மாதிரி யூஸ் பண்ண வச்சோம்னா குழந்தைங்களோட விளையாட்டு கிடங்காமல் மாறிடும், நமக்கும் வேலையும் ஜாஸ்தி ஆகிடும். என் சொந்த கருத்து தான். தண்ணியை ட்ரைன் பண்ணிவிட்டு ஒரு ஃபேனாக ஒரு 2-3 நாள் யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் எடுத்து வச்சுருங்க. ஃபேன் ஆன் பண்ணி பார்த்துருக்கோம், ஸ்மூத்தாக தான் ஓடுது. இங்கே பார்த்துங்க. இப்போ அடுத்தது நம்ம இன்ன வரைக்கும் இதெல்லாம் பார்த்தோம். பம்பை பற்றி யோசிக்கவே இல்லை, பம்பு வேலை செய்யுதா என்னான்னு சொல்லிட்டு நம்ம இன்ன வரைக்கும் பார்க்கவே இல்லை. அதுக்காக இப்போ உள்ளே இருக்கிற ஓரளவு டஸ்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம பம்பை ஆன் பண்ணி பார்க்கலாம். பம்ப் ஆன் பண்ணுறதுக்கு கம்பல்சரி தண்ணி ஊற்றணும். இது பார்த்திங்கன்னா பழைய பம்பு துரு பிடிச்சி போயிடுச்சு. அதனால் நம்ம சப்மர்சிபிள் பம்பு ஒன்று வாங்கி போட்டிருக்கோம். அது ஃபவுண்டைன் மோட்டர்னு சொல்லுவாங்க. பாருங்கள், அந்த பம்பும் கிளியராக வேலை செய்யுது. தண்ணி ஃப்ளோவாக இருக்குது, தண்ணியை நல்லா ஊற்றுது. அவ்வளோதான், செக் பண்ணியாச்சு, இதோடைய வேலை முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.